ஹலோ வியூவர்ஸ், வெல்கம் டு யூ. இன்றைக்கி மினி பைட்ஸில் என்ன பார்க்க போகிறோன்னா, சிலருக்கு இருமல் வந்துச்சுன்னா நிற்காமல் வந்துட்டே இருக்கும். இதனால் இரவு முழுக்க தூக்கம் இல்லாமல் அவதிப்படுவாங்க. அந்த மாதிரி வரக்கூடிய இருமலை 2 நிமிஷத்தில் எப்படி நிப்பாட்டலான்னு ஒரு சின்ன ஹோம் ரெமெடி தான் பார்க்க போகிறோம். 2 ஏலக்காயை தோல் நீக்கிட்டு வாயில் போட்டு மென்னுட்டு 2 நிமிஷம் கழித்து கொஞ்சம் லேசான சூடாக இருக்கிற சுடு தண்ணி நம்ம குடித்தோன்னா ஒரு டைம் கூட அதுக்கப்புறம் இருமல் வராது. அதுக்கப்புறம் நம்ம இருமலே இல்லாமல் நிம்மதியாக தூங்கலாம். ஸோ இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். இது இன்னும் நிறைய பேருக்கு போய் சேரணும்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நிறைய டிப்ஸஸ், ஹோம் ரெமெடிஸ், வீடியோஸ், ரெசிபிஸ் பார்க்குறதுக்காக ATU சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தேங்க்யூ.